ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்துருக்கிற பட்டாசு தான் ஃபுல் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு கவர் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு செம வெயிட்டாக இருக்குது. உள்ளே நிறைய பாக்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு ஒன்று அன்பாக்ஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்ட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். என்னென்ன இருக்குன்னு அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க. கவரை பிரிக்கலாம். மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்குன்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது ஒர்த்தான்ட்டு இந்த டைப்க்கு பாருங்க எவ்வளோ பாக்ஸ் இருக்குன்னு. ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாம். ஓப்பனில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிலபுரிசு இருக்குது, ஃப்ளவர் பார்ட்ஸ் மொத்தம் 10 ஐட்டம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வெற்றி விநாயகான்னு சொல்லிட்டு பார்த்தா ஹெலிகாப்டர். பிரித்து பார்க்கலாம். இது எப்படி போகுன்னு தெரியல, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், செம்மையாக இருக்குது. ஹெலிகாப்டர் மாதிரி போகும்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டைம். இது டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ட்விங்கிள் ஸ்டார் கயிறு மத்தப்புன்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு 10 இருக்குது. கலர் கோட்டி இது ஓப்பன் பண்ணல. வாவ், செம பெருசு. ஆமாடி, சூப்பர். அதை விட பெருசாக இருக்குது. கலர் கோட்டி நிலபர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஸ்மால் சைஸு, இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. பட் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணவே இல்லைல்ல, இருக்காதுன்ட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு டெஸ்ட் பண்ணி வீடியோ போடுறேன். மறக்காமலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இது என்னது புதுசாக இருக்குது? சக்கர் டீலக்ஸ்ரா, சங்கு சக்கரம்னு நினைக்கிறேன். சங்கு சக்கரம். வாவ், செமடா டேய். ஆமாம், நல்லா இருக்கு. கலரு பார்க்க சூப்பராக இருக்குது. அப்போ விடிச்சு பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டுக்கு பார்க்கலாம் எல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரோல் கேப், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சின்ன குழந்தைங்க வெடிக்கிறது. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏதாவது ரோல் கேப் தான், இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 ஐட்டம் இருக்க மாட்டேங்குது. இது பார்த்தீங்கன்னா என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மத்தாப்பு இது செம்ம நிறையா இருக்குல்ல உள்ள. ஆமாம்மா, ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்கலாம் போல இருக்குது. பாருங்க, செம்ம லென்த்து மத்தாப்பு நல்லாயிருக்கு. அதான் நைட்டுக்கு நீங்கள் டெஸ்ட் பண்ணிடலாம் இதெல்லாம் எப்படி வெடிக்குதுன்ட்டு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் ஒர்த்தா இல்லைன்னு மட்டும் கமெண்ட் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது பார்த்தீங்கன்னா 100 வாலா, கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ்லேயே இருக்குது, மீடியம் சைஸில் இருக்குது. நல்லாயிருக்கும், இது டெஸ்ட் பண்ணிடலாம். வா, சரமே இருக்குது. மொத்தம் எத்தனை சரம் இருக்குது? 1 2 3 4 5 25 சரம் இருக்குது மொத்தம். சிங்கிள் சரம் நல்லா வெடிக்கலாம். 25 சரம். எப்படி ஒரே இதாக வெடிச்சிடலாமா? பார்த்துக்கா, 10 வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வெடி, ஸ்மால் மீடியம் சைஸு. 1 2 3 4 5 இது ஒரு 10 ஐட்டம் இருக்குது. 10 பாக்கெட் இருக்குது. ஒரு பாக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. இது நல்லா வெடிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகா பட்டாசு. இது பெரிய சைஸ், நல்லா 28 டீலக்ஸ்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா 1 2 இது ஒரு 10 ஐட்டம் இருக்குது. தான் செம்ம வெயிட்டாக இருக்குது. நல்லா வெடியும் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெடித்து பார்த்துடலாம். வாவ், இது பார்த்திங்கன்னா வான வெடி, கலர் பஸ்டர். நைட்டில் வெடிக்கலாம். பிடிச்சி பார்த்துடலாம். நல்லாயிருக்கு. நைட்டுக்கு வெடிக்கலாம். நைட்டுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்குள்ளே வந்துடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டு இது ஃபுல்லாக வெடிச்சு எப்படி இருக்குன்னு போடுறோம். இது பார்த்தீங்கன்னா மத்தாப்பு இருக்குது, எலக்ட்ரிக் ஸ்பார்க்கில். இது 15 சென்டிமீட்ரு. இதுவும் பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்ரு எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள். இது 2 பாக்ஸ், அது 2 பாக்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அட்டாம் பாம், அணுகுண்டு. அணுகுண்டு பார்த்தீங்கன்னா மீடியம் சின்ன சைஸ் தான் இருக்குது. வாவ், இது சின்னஸ் தான். ஓகே, ஓரளவு 10 இருக்குது, 10 பீஸ் இருக்குது. பிஜிலி வெடி பார்த்தா ஒரு பாக்கெட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிறது ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த ஐட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2000 2000 இது 2000 ஒர்த்தா இல்லைன்னு மட்டும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். யாருக்காவது 2000 ஒர்த்து வேணும் அப்படின்னா மறக்காம அதிக கமெண்ட் சொல்லுங்கள். இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். ஒரு நம்பர் தரோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம், கிடைக்கும். இது 2000 ஒர்த்தா இல்லையான்னு மட்டும் கன்ஃபார்ம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை ஃபுல்லாக வெடித்து எப்படி வெடிக்குதுன்ட்டு டெஸ்டிங் வீடியோஸ் போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ ஃபுல்லாக இது ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி எப்படி வெடிக்குதுன்றதை வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.